ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அனுப்பப்படுறாங்க ஈராக்கை நோக்கி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 30,000 பேர் கொண்ட வீரர்கள் வந்து இருக்கிறாங்க. இவங்க ஈராக்கை நோக்கி போகிறாங்க. இங்கே போன உடனே இந்த கபீசா பின் இயாஸ் அப்படிங்கிற அவன் தான் வந்து கிஸ்ரா சார்பாக அங்கே ஆட்சி வந்து பண்ணிட்டு இருக்கிறான். அப்போ அந்த பகுதியை போய் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அவர்கள் முற்றுகையிட்டு ஒரு கடிதம் போட்டு அவங்கள்ட்ட ஆப்ஷன் கொடுக்குறாங்க. இது மாதிரி வந்து நாங்கள் ஒரு மேலான கலிமாவுக்காக நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், ரெண்டா இஸ்லாத்தின் கீழ் கட்டுப்பட்டுவர்களாக ஜிஸியாவை கொடுத்துருங்க, அல்லது நீங்க எங்களோட சண்டைக்கு தயாராகிக்கிங்க, யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்க இந்த நிலப்பரப்பை கையில வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த 3 விஷயங்களுக்கு சொல்றாங்க. இதற்காக என்ன சொல்றாங்க பாருங்க, நாங்கள் ஒரு மேலான கலிமாவுக்காக வந்திருக்கோம். இப்போ நம்ம சொல்றோம்ல, கலிமாவுல வந்து அரசியலும் அடங்கும், கலிமாவிற்கு வந்து ஹாக்கிமியத்தும் உள்ள இருக்கு அப்படின்னா யாராவது முன் சென்ற அறிஞர்கள் விளக்கம் கொடுத்துருக்காங்களா கேட்டாங்க. இப்போ ஹாலித் பின் வலீத் என்ன சொல்றாங்க, மேலான ஒரு கலிமாவுக்காக வந்திருக்கேங்கிறாங்க. கலிமாவுக்கு வந்தது 3 கண்டிஷன் சொல்றாங்க. ஒன்று இஸ்லாத்தை ஏற்றுக்கும். இப்போ நம்ம கணக்கில் கலிமாவுக்காக அப்படின்னா இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டா கலிமாவுக்காக வந்ததுன்னு ஆயிரும். ரெண்டாவது எப்படி கலிமாவுக்குள்ள வந்தது வரும், ஜிஸியாவை மட்டும் கொடுத்துட்டு ஒருத்தன் சிலை வழிபாடு செய்கிறவனாவே தொடர்ந்தாலும் ஆனால் அவன் கலிமாவுக்கு கட்டுப்பட்டவனாக இது எப்படி ஆகும், இது நம்ம புரிஞ்சுக்கணும். அதே 3வது என்ன சொல்றாங்க, சண்டைக்கு கூப்பிடுறாங்க. அப்போ கலிமாவுக்காக சண்டை போடலாமா? அப்போ நீங்க கலிமாவுக்கு நீங்க தவறா விளக்கம் கொடுக்க போய் தான் இன்னைக்கு இஸ்லாம வந்து உலகமே வந்து குறை சொல்லுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலிமாவுக்கு என்ன பொருள் கொடுத்தாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் கலிமாவுக்கு என்ன பொருள் கொடுத்தாங்க, இந்த மாதிரி இந்த படையெடுப்புகள் நடந்தது. இது எல்லாத்துக்குமே காரணம் என்ன சொல்றாங்க காலித் பின் வலீத் ரலியல்லாஹு, ஒரு கலிமாவுக்காக நாங்க வந்திருக்கோம். இப்ப இதுக்கு என்னன்னா, எந்த ஒரு போர்கள் தொடுக்கப்பட்டாலும் அந்த போருக்கு ஒரு நோக்கம் இருக்கும். நோக்கமே இல்லாம எந்த போருமே இருக்காது. அப்போ பெட்ரோலை பிடிக்கிறதுக்கு ஒரு நோக்கம் இருக்கு, இடத்த பிடிக்கிறதுக்கு ஒரு நோக்கம் இருக்கு, பொருளாதாரத்தை சூறையாடுறதுக்கு ஒரு நோக்கம் இருக்கு. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்கள் அவர்களும் செய்த போர்கள் எல்லாமே அல்லாஹ்வுடைய வாக்கு மேலோங்கணும். வாக்கு எப்படி மேலோங்கும் அப்படின்னா, எந்த நிலப்பரப்பு அல்லாஹ்வுடைய சட்டதிட்டங்களை கொண்டதாக மாறிவிடுகிறதோ அங்க அல்லாஹ்வுடைய வாக்கு மேலோங்கிருச்சு. இதை செய்வதற்காகத்தான் இந்த படைகள் எல்லாமே கிளம்பி போய் போச்சு. இதை சிம்பிளா நம்ம பாஷையில சொல்ல போனா ஆபரேஷன் லா இலாஹ இல்லல்லாஹ்னு வச்சுங்க. இன்னைக்கு வந்து கார்கில் போர் நடந்துச்சு, அதுக்கு பேர் என்ன வச்சாங்க, ஆபரேஷன் விஜய்னு வச்சாங்க. அப்போ ஒவ்வொரு போருக்கும் வந்து பேர் வைப்பாங்களா, அது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போர்களுக்கு எல்லாம் பேர் என்ன அப்படின்னா ஆபரேஷன் லா இலாஹ இல்லல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்காக நாங்க வர்றோம். அப்போ ஜிஸியா கொடுத்தாலும் இப்போ என்ன ஆயிரும், ஜிஸியா இவங்க கொடுத்துருவாங்க, இவங்க விரும்பின மதத்தை ஃபாலோ பண்ணிக்கலாம், இவர்கள் விரும்பிய சிலை வழிபாடுகளை செஞ்சுக்கலாம். ஆனா மக்களுடைய உரிமைகள் அல்லாஹ்வுடைய வேதத்தின்படி கொடுக்கப்படும். அப்போ மக்கள் நிம்மதியா இருப்பாங்க, அந்த பூமியில அல்லாஹ்வுடைய பூமியாக அது மாறிடும். அப்போ இந்த மாதிரி மக்கள் நல ஆட்சி பேர் தான் என்னது, ஆபரேஷன் லா இலாஹ இல்லல்லாஹ். அதுக்கு பேர் தான் கலிமாவுடைய அந்த மேலோங்க செய்வது அப்படிங்கிறதும் நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த இடத்துல என்ன பண்றான், அந்த கபீசா பின் இயாஸ்ங்கிறவன் என்ன பண்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இஸ்லாத்தை அவன் ஏத்துக்கல, சண்டைக்கும் அவன் வரல. ஆனா 2வது ஆப்ஷன் தேர்ந்தெடுக்கிறான். என்ன சொல்றான் அப்படின்னா, நான் ஜிஸியாவை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிடுறான். ஜிஸியாவை கொடுக்குறான்னு சொன்ன உடனே அவனை அந்த இடத்துல அவனை என்ன பண்ணிடுறாங்க, காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அக்ரிமெண்ட் போட்டுறாங்க. 1,20,000 திர்ஹம் வருடம் நீ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. அப்போ இந்த 1,20,000 திர்ஹத்துக்கு கீழே இந்த ஒப்பந்தம் வந்து முடியுது. அந்த இடத்துல நோமான் பின் முந்திர் ரலியல்லாஹு அவர்கள் கவர்னராக நியமிக்கப்படுறாங்க. இந்த இடத்துல கலிமா இப்போ என்ன ஆயிடுச்சு, மேலே இருந்துச்சு. எப்படி நீங்க ஒரு ஒரு பகுதிக்கு போனாங்க, அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கிட்ட 3 ஆப்ஷன் கொடுத்தாங்க, அவன் இஸ்லாத்தெல்லாம் ஏத்துக்க மாட்டேன்ட்டான், ஆனா கலிமா மேல வந்துருச்சு. அது எப்படி, கலிமா இஸ்லாத்தே ஏத்துக்காம எப்படி கலிமா மேல வந்துச்சு? அப்ப வந்த நோக்கம் நிறைவேறிச்சு இல்ல காலித் பின் வலீத் ரலியல்லாஹு. அப்ப கலிமாவுடைய நோக்கம் முடிஞ்சிருச்சுன்னு திரும்பி போயிட்டாங்களே. அப்போ ஒழுங்கா அவங்களுக்கு வேலை தெரியலையா, இல்ல நமக்கு வேலை தெரியலையா, நமக்கு கலிமானா என்னன்னு தெரியலையா, இல்ல காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அவர்களுக்கும் அவர்களுக்கு கீழே இருந்த 30,000 பேர் கொண்ட சஹாபாக்களுக்கும் இல்ல அவர்களை அனுப்பின அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கும் இவர்களுக்கு கலிமாவுடைய விளக்கம் தெரியலையா? அப்போ நம்ம சிந்திக்கவே மாட்டோம்னு முடிவெடுத்ததுக்கு அப்புறம் எல்லாமே மனமுரண்ட தான் போகுதே தவிர, நாம கொஞ்சம் வெயிட் கொடுத்து இந்த மாதிரியான விஷயங்கள் சிந்திச்சு பார்க்கும்போது எதுக்காக கலிமாவுக்கு இப்படி ஒரு விரிவான பொருள் நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறத அப்பட்டமா புரிஞ்சிடும். அதை பார்த்து புரிஞ்சு நடந்துக்கக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் நமக்கு கொடுக்கட்டும். அப்போ உண்மையிலேயே சலஃபுகளுடைய மன்னஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் சலஃபுகளுடைய மன்னஜ். சலஃபுனா யாரை சலஃபுன்னு சொல்றீங்க? முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் பின்னாடி வந்தவர்கள் மட்டும் சலஃபா?
அவர்களுக்கு முன்னாடி போனவங்களை ஏன் கணக்கிலே எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க? அவங்களுக்கு முன்னாடி போன ஒட்டுமொத்த சஹாபாக்களை காட்டுறோம். அதை எல்லாத்தையுமே விட்டு போட்டு வெறும் இந்த முஆவியா அவர்களையும் அவர்களுக்கு பின்னாடி வந்தவர்களை மட்டுமே சலஃபுகளாக காமிச்சு இவர்களுடைய சுன்னத்தை தான் காட்டுறீங்க தவிர அபூபக்கருடைய சுன்னத்தை காட்டுறீங்களா, உமர்லியாவுடைய சுன்னத்தை காட்டுறீங்களா? இது காட்ட மாட்டேங்கிறோம். அப்ப இந்த இடத்துல நல்லா புரிஞ்சுங்க, யார் சலஃபுகளுடைய மன்னஜில் இருக்கிறாங்க, யார் சலஃபுகள் அல்லாதவங்களுடைய மன்னஜை பின்பற்றாங்க அப்படிங்கிறது மறுமையில தெளிவாயிரும். இப்ப இந்த இடத்துல நம்ம எல்லாமே காட்டுறோம். இப்ப யாருடைய ஆட்சியில் நடந்ததை காட்டிட்டு இருக்கிறோம், யாருடைய ஆட்சியில் நடந்துட்டு இருந்து காட்டிட்டு இருக்கிறோம், அபூபக்கர்லியானுடைய ஆட்சியில் நடந்ததை காட்டுறோம். அதை பேசவே மாட்டேங்கிறோம். இதெல்லாம் நம்ம என்னைக்காவது மக்கள் மத்தியில் எடுத்து இதுக்காகத்தான் அபூபக்கர்லியானுடைய போர்கள் நடந்ததுன்னு சொல்லி யாராவது சொன்னீங்களா? சொல்றது இல்லையா? எங்க பேசியிருக்கிறீங்க? பேசுறது இல்லை. நாம எடுத்து அபூபக்கருடைய மன்னஜை பேசிட்டு இருக்கிறோம். நீங்க பின்னாடி வந்தவங்களுடைய மன்னஜை எடுத்துட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய மன்னர்களுடைய மன்னஜை எடுத்துட்டு வந்துட்டு அதை சலஃபுகளுடைய மன்னஜா சொல்லி அதை மாத்தி ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இது ஒரு தவறான ஒரு விஷயம் அப்படிங்கிறதும் இந்த இடத்துல நாம புரிஞ்சுக்கணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஹீராவை கைப்பற்ற போறாங்க பாருங்க. இந்த ஈராக்கை கைப்பற்ற போகிற அந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இடத்துல நினைச்சு பார்ப்பாங்க. அவங்க ஆரம்ப காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாவா செய்யும் போது அதை சொல்லியிருப்பாங்க. காபத்துல்லாஹ்ல சாஞ்சிக்கிட்டு தூண்களில் சாஞ்சிக்கிட்டு ரசூலுல்லாஹ் சொல்லியிருப்பாங்க, என்கிட்ட ஒரு களிமா இருக்கு, அந்த களிமாவை நீங்க சொன்னீங்க அப்படின்னா பாரசீகத்துடைய கோட்டைகளும் ரோமாபுரிய கோட்டைகளும் நீங்க ஜெயிக்கலாம் அப்படின்ட்டு. அப்போ அதை சொன்னதுக்கு அந்த நேரத்தில் கிண்டல் பண்ணுவாங்க. பாருங்க, உலகத்துடைய மன்னர்கள்லாம் உட்காந்துட்டு இருக்கிறாங்க பாருங்கன்னு சொல்லி காபத்துல்லாஹ்ல வெளியே உட்காந்துட்டு இருக்கிறவங்களை பார்த்து கேலி பேசுவாங்க. அப்போ அந்த மாதிரி கேலி பேசின ஒருத்தர்ல யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு. அவரே அதே கலிமாவிற்காக அந்த இடத்துல போய் அந்த ஈராக்குடைய அந்த கோட்டைகளை முற்றுகையிடும் போது அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் உண்மையை தான் சொன்னாங்க, நான் அப்போ கேட்காம விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவங்க கண்களும்